வச்சு ஆமா கொஞ்சம் அடுக்கு. அம்மா ஒரே நிமிஷம் ரெஸ்ட் மட்டும் போயிட்டு வந்துடுறேன், நீ ஸ்டார்ட் பண்ணிடு. அடிக்கிட்டியாம்மா? பாட்டில்ஸ்லாம் கொஞ்சம் தண்ணி ஃபில் பண்ணுமா. அம்மா ஒரே ஒரு நிமிஷம் ரெஸ்ட் மட்டும் போயிட்டு வந்துடுறேன், நீ ஸ்டார்ட் பண்ணிடு. ஃபில் பண்ணிட்டியா? சரிம்மா, நான் இந்த வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு போய் வச்சுட்டு வேற ஏதாச்சும் வேலை இருந்தா பாக்கிறேன். பண்ணிட்டாலும் வச்சுமா இந்த சீப்பு கிளிப் எல்லாம் எடுத்து வை. அம்மா ஒரு நிமிஷம் பாத்ரூம் போயிட்டு வரேன், அதானே?